டாக்டர் புவனேஸ்வரன் கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன். எதை பற்றி? காஃப் சிரப்ஸை பற்றி. காஃப் சிரப்புங்கிறது இப்போ நம்ம நிறையா அதை பற்றி கேள்விப்பட்டோம். அதனால் சில குழந்தைகள் உயிர் பாதிக்கப்பட்டதுங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டோம். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காஃப் இருமல் அப்படின்னாலே அதில் 2 விதம் இருக்குன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒன்று, இருமும் பொழுது அந்த கோழை வெளியே வருவது, அதை ஆங்கிலத்தில் ப்ரொடக்டிவ் காஃப், அதாவது கோழையுடன் வரக்கூடிய இருமல். இது ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல். இந்த வறட்டு இருமலில் பார்த்தீங்கன்னா இருமல் தான் இருக்கும், ஆனால் சளியோ கோழையோ வராது. இந்த 2 வகையான இருமல் இருக்குங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழை அதிகம் இருக்கிற இருமலுக்கு நாம் வந்து எக்ஸ்பெக்டரண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த சளியை கரைத்து வெளியே கொண்டு வரக்கூடிய அந்த சளி காஃப் சிரப்பை உபயோகப்படுத்த வேண்டும். இதை நீங்கள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களாக போய் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கி சாப்பிடுவதை தவிர்க்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ எக்ஸ்பெக்டரண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அது இருமலுடன் வரக்கூடிய சளியை கரைத்து வெளியே கொண்டு வரக்கூடியது. இது இல்லாமல் வெறும் வறட்டு இருமல் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் காஃப் சப்ரசன்ட், அதாவது இது இருமலை தடுக்கும், குறைக்கும். இந்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இது வந்து வேற விதமான உள் மருந்துகள் இருக்கும். இப்போ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒருவருக்கு இருமல் இருக்குது அப்படின்னாலே ஒரு காஃப் சிரப் எடுத்து சாப்பிடணும் அப்படின்னா, இது எந்த வகை காஃப் சிரப் அப்படிங்கிறது தெரியணும். எந்த கம்பெனியிலிருந்து, நல்ல கம்பெனியிலிருந்து வருகிறதா இல்லையா என்பது தெரியணும். இது சளியை கரைத்து அந்த இருமல் மூலமாக அந்த சளியை வெளியே கொண்டு வர உபயோகப்படுத்துமா, அல்லது ஒரு வறட்டு இருமல் அதன் காரணமாக நமக்கு தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த காஃபை சப்ரஸ் செய்யக்கூடிய காஃப் சப்ரசன்ட் இருக்கிற காஃப் மிக்சராங்கிறது தெரியணும். அப்போது எல்லா இருமலுக்கும் ஒரே காஃப் சிரப் அப்படிங்கிற அந்த எண்ணமே உங்களுக்கு கூடாது. இதுவே உங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் தயவு செய்து நீங்களாக மருந்தை சாப்பிட்டு அவதிப்படாதீர்கள். மருத்துவர்களை அணுகி அந்த பிரிஸ்கிரிப்ஷன் மூலம் செய்து கொள்ளுங்கள். புரிஞ்சிட்டிங்களா? வணக்கம்.